ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் திருகல் இல்லாமலே தேங்காவை எப்படி பூவாக நல்லா வெள்ளையாக திருகலான்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட தேங்காய் சிரட்டையோட கலர் இல்லாமல் எப்படி நல்லா வெள்ளையாக பூவாக இருக்குது பாருங்கள். தேங்காய் சேர்ந்து வராமல் உதிரி உதிரியாகவும் திருகலாம். இது போல் தேங்காயை திருக்கி சட்னி அரைச்சி பாருங்கள். சட்னி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு தேங்காயை உடச்சி இது போல் பத்தை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த தேங்காய் பத்தையில் சிரட்டையோட அவுட்லைன்லாம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு வரும். ஃபஸ்ட்டு அதெல்லாம் எடுத்துடலாம். கத்தியால் எடுங்க, ரொம்ப ஈஸியாகவே எடுத்துடலாம். இல்லைனா இந்த பீலரால் எடுத்துடுங்க. ரொம்ப முத்தின தேங்காய்னா கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கலரில் இருக்க தேங்காய்னா ரொம்ப சீக்கிரமாகவே எடுத்துடலாம். அப்பப்போ சட்னி அரைக்கும் போதெல்லாம் இந்த பீலெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தால் ரொம்ப லேட் ஆகும். அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இதே போல் எல்லா தேங்காய் பத்தையிலும் இருக்கிற அந்த சிரட்டையில் ஒட்டியிருந்த பீலெல்லாம் எடுத்துடலாம். தேங்காயெல்லாம் சேர்ந்து வராது, இதே மாதிரி மெலிசாவே வந்துடும். இந்த பீலர் வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் கத்தியை விட. முடிஞ்ச அளவு எடுத்துகிட்டு கூட நம்ம எல்லாத்தையும் எடுத்துடுங்க. பாருங்கள், எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸ் இல்லைன்னா டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நம்ம ஃப்ரீ டைமில் தேங்காவை உடச்சி பத்தை போட்டு இதே போல் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். தேவைப்படும் போது எத்தனை பத்தை வேணுமோ அவ்வளோ எடுத்து நம்ம இது போல் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடியாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் தேங்காய் பத்தையிலேருந்து பீலெல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா 2 வாரத்துக்கு மேலேயே தேங்காய் கெட்டு போகாமல் இருக்குது. அதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிருக்கேன் பாருங்கள். தேங்காய் திருவல்ல திருகின மாதிரி வரணுன்னா மிக்ஸி ஜாரில் சட்னிக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கக்கூடாது. ஆப்போசிட்டில் புஷ் பண்ணி எடுக்கணும். சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு புஷ் பண்ணி எடுத்தோன்னா மிக்ஸி ஜாரில் சூப்பராக இதே போல் தேங்காய் பூ நமக்கு ரெடி ஆகிடும். எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள் தேங்காய் பூ. பாருங்கள், தேங்காய் திருகலே இல்லாமல் மிக்ஸி ஜார்லேயே தேங்காவை பூவாக திருகி எடுத்தாச்சு. இந்த தேங்காய் பூவை ஃப்ரிட்ஜில் வச்சாலும் 1 வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குது. தேங்காய் பத்தையாகவும் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், பொடியாக நறுக்கியும் வைக்கலாம், உதிரியாக இதே போல் தேங்காய் பூ ரெடி பண்ணியும் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். பாய், மீட் அகைன். தேங்க்யூ.